இப்படி பாருங்க ஃபுல்லா இங்க பாருங்க சாரி ஃபுல்லா கீழே வச்சு காமிங்க பாருங்க சாரி ஃபுல்லா. ஆமாங்க, இப்ப வீடியோ பார்த்த சாரி தான் திரும்பி கொண்டு வந்துருக்கு. ஆனா புது கலர்ஸ் புதுசா அந்த சாரி ரொம்ப டிமாண்ட் பண்ணீங்க, நிறைய சேல் ஆயிடுச்சு. 2 பார்சல் போயிருக்கு ஒரே கலர், நிறைய பேர் வாங்கிக்காங்க. யூனிஃபார்ம் பேர் சொல்லிங்க பாருங்க. இது ஒரு ஸ்கை ப்ளூ புது கலர் அப்லோட் பண்ணிருக்கோம். இங்க பாருங்க நம்மகிட்ட பாத்தீங்கன்னா எல்லா சாரி நீங்க டிமாண்ட் பண்ணனே வந்துரும் வேமா. அதுக்கடுத்து இது ஒரு கலர் ரோஸ் மில்க் கலர் மாதிரி இருக்கும். இந்த சாரி எல்லாம் அதே ரேட் தான், அதே பேட்டர்ன், சேம் என்ன சொல்ற பக்கா குவாலிட்டி. வேமா ஆர்டர் பண்ணுங்க, யூனிஃபார்ம் கூட இருக்கு. இதுவும் வேமா முடிஞ்சிடும். நன்றி மகளே.